பாருங்க பஸ்ல வந்து நின்றுட்டு தான் வருவாங்களாங்க. உட்கார சொன்னா ரொம்ப அழுகுறாங்க. ஸ்டெப்ஸ் ஓரத்துல எங்களுக்கு பயமா இருக்கணும்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் பின்னாடி பிடிச்சிருக்கோம் சேஃப்டிக்கு. சுஷ்மிதா அதுவும் கம்பி 2 கம்பி இறுக்கி பிடிச்சிக்கிட்டு தான் வருவாங்களாங்க. ஒரு கம்பியெல்லாம் பிடிச்சிட்டுலாம் வரமாட்டாங்களாம். சுஷ்மிதா ஏறி மேலே பாரு, மேலே உட்காரு, மேலே உட்காருவா. சுஷ்மிதா பாருங்க எவ்வளோ சொன்னாலும் காதில் வாங்காத வேடிக்கை பார்த்துட்டு என்னது விழுந்துருவாடாமா. இப்பவே இவ்வளோ பிடிவாதம். குட்டிப்ப போ, டிரைவர் உன்னை திட்ட போறா இருக்கும். நீ பெருசாக நின்றுட்டு வரலாம். வா ஏறிவா மேலே வா, உள்ள வா, வா உள்ள வா. என்ன கொண்டுருங்க, உன்னை இறக்கி விட்டுருவாங்க பஸ்ஸில். நீ வர்றது ஃப்ரீ டிக்கெட்டு, இதில் வேற இவ்வளோ அட்ராசிட்டி.